ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட்டாக மினி விலாக்லேயே ஃப்ரிட்ஜ் வாங்கியிருந்ததை பற்றி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ இன்றைக்கி இந்த ஃப்ரிட்ஜோட ஃபீச்சர்ஸ் அண்ட் ரிவ்யூஸ் என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் ஃப்ரிட்ஜை துடைக்கும் பொழுது லெமன் வாட்டரில் துடைக்கலான்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ தான் அந்த ஸ்மெல்லாம் போகும்னு சொல்லியிருந்தாங்க. நார்மலாகவே இது மாதிரி லெமன் வாட்டரில் நம்ம ஃப்ரிட்ஜை துடைக்கும் போது அன்வான்ட் ஸ்மெல்லாம் போய் நல்ல ஃப்ளேவர் கொடுக்குது. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட் டோர் ஃப்ரீசர் ஆப்ஷன் பார்க்கலாம். இதோட நேம் கூலிங் பேட். இன்கேஸ் பவர் கட் ஆச்சு அப்படின்னா நமக்கு பால், மெடிசன் 5 hours வரைக்கும் கெட்டு போகாமல் அப்படியே அதே சில்னஸோடு இருக்கும். இது மூவபிள் ஐஸ் மேக்கர். நம்ம எங்கே வேணாலும் இதை நகர்த்தி வச்சுக்கலாம். இன்கேஸ் ஃப்ரீசரில் நம்ம நிறைய திங்ஸ் வைக்கிறோன்னா கூட இதை எடுத்து நம்ம வெளியில் வச்சுக்கலாம். இந்த ஐஸ் மேக்கரில் மேலே வாட்டரை ஊற்றி வச்சுட்டு நம்ம இதை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஐஸ் கட்டிலாம் கீழே கொட்டிடும். நம்ம தட்டி எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ இந்த இடத்துல நம்ம மீட்டு வச்சுக்கலாம். ஃப்ரீஸ் ஆகி இருக்கும், ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம வீட்டில் ரொம்ப நாள்லாம் வச்சு செய்கிறது கிடையாது, ஃப்ரெஷ்ஷாக தான் பண்ணி செய்கிறது. இன்கேஸ் நீங்கள் மீட் மட்டும் இல்லாமல் அதில் மசாலா ஐட்டம்ஸ் கூட வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. லிக்விட் ஐட்டம்ஸ் வைக்கக்கூடாது. ஸோ அது வச்சிங்கன்னா அப்படியே ஃபுல்லாக செட் ஆகிடும். அடுத்து நம்ம இந்த டோரில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் இது மில்க் ட்ரே. நம்ம மில்க் வச்சுக்கலாம். இதுலேயும் நம்ம மீட் வச்சுக்கலாம், ஃபிஷ் வச்சுக்கலாம். இது நம்ம உள்ளே தள்ளினோடனே ஆட்டோமேட்டிக்காக இது க்ளோஸ் ஆகிக்கும். அதுக்கான டோர்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து இங்கே 3 ட்ரே இருக்குது. நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. இதில் நம்ம மாவு, வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் நம்ம ஆப்ஷன் தான். என்னெல்லாம் தேவையோ வச்சுக்கலாம். ஏர்டைட் கண்டெய்னரில் மசாலாலாம் போட்டு வச்சிட்டோன்னா ரொம்ப நாளுக்கு ஸ்டே பண்ணும். இது நல்ல மூவபிளாக தான் இருக்குது. நம்ம எடுத்து கூட வாஷ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்து இந்த பேஸ்கெட் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. நிறையா வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஃப்ரூட்ஸும் நிறையா வச்சுக்கலாம். நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. டோட்டலாக இதில் 3 ரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய பிக் பேஸ்கெட் கொடுத்துருக்காங்க. இதில் நட்ஸு, பட்டர், கீ எது வேணாலும் சின்ன சின்ன பாட்டில்ஸாக இருக்கிறது இந்த இடத்துல ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்கு கீழே ஒரு ட்ரே ஃபுல்லாக எக் வைக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய எக் இதில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு கீழே பிக் காட் வாட்டர் பாட்டில் செக்ஷன்னே கொடுத்துருக்காங்க. நம்ம எவ்வளோ ஹைட் வேணாலும் இதில் இருக்கிற பாட்டில்ஸ் வச்சுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த இடத்துல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இது ட்வின் கூலிங் ஃப்ரிட்ஜ். இதில் டிஜிட்டல் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் LED லைட்ஸ் தான் ஃப்ரிட்ஜ் உள்ளெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இது ஃப்ரீசர் பவர் ஃப்ரீஸு. ஸோ 15 டிகிரி செல்சியஸ் இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு போதுமானதாக இருக்கும். இன்கேஸ் நம்மளுக்கு வெயில் காலம் அப்படின்னா 19 டிகிரி செல்சியஸில் வச்சுக்கலாம். நமக்கு ரொம்ப கூலிங் தேவைனா மட்டும்தான் நம்ம 23 டிகிரி செல்சியஸ்க்கு போகணும். அதுவுமே ரொம்ப நம்ம நிறைய திங்ஸ் வச்சுருக்கோம், இல்லை எனக்கு இமிடியேட்டாக ஏதாவது ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரோம், அது மெல்ட் ஆகிற மாதிரி இருக்குது, எனக்கு 15 மினிட்ஸில் ஐஸ் க்யூப்ஸ் வேணும்னா மட்டும் நம்ம 23 டிகிரி செல்சியஸில் வச்சுக்கலாம். அதர்வைஸ் நம்ம இப்போ கிளைமேட்டுக்கு 15 டிகிரி செல்சியஸ் வச்சுக்கலாம். இதே சம்மர் சீசனாக இருந்துச்சு அப்படின்னா 17 டிகிரி இல்லைன்னா 19 டிகிரி செல்சியஸில் நம்ம கூலிங் வச்சுக்கலாம். இது ஃப்ரீசர் கன்வெர்ட்டர். இந்த இடத்த நம்ம லாங்காக ஒரு 3 செகண்ட்ஸ்க்கு ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த ஃப்ரிட்ஜ் ஆப்ஷன் ஆன் ஆகும். இந்த ஆப்ஷன் எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா, இன்கேஸ் நமக்கு ஃப்ரீசர் தேவையில்லை, எனக்கு ஃபுல்லாகவே ஃப்ரிட்ஜ் தான் வேணும் அப்படின்னா நம்ம ஃப்ரீசரை ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு நிறைய ரிலேட்டிவ்ஸ் வந்திருக்காங்க, நம்ம நிறைய வெஜ்ஜஸ் வாங்கணும், ஃப்ரூட்ஸ் வாங்கணும் அப்படின்னா நமக்கு ஃப்ரீசர் தேவையில்லைனா கூட நம்ம அதை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே ஃப்ரிட்ஜாக யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த ஆப்ஷன் ரொம்பவே பிடிச்சிருந்தது, ஃபுல்லாக ஃப்ரிட்ஜாக யூஸ் பண்ணுறது. அடுத்து நமக்கு தேவையில்லை அப்படின்னா அதையே நம்ம ஃப்ரீசர் பட்டனையே லாங் ப்ரெஸ் 3 செகண்ட்க்கு பண்ணோம் அப்படின்னா அது ஆஃப் ஆகிடும். திரும்ப ஃப்ரீசராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஃப்ரீசரை தான் ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ண முடியும், ஃப்ரிட்ஜை ஃப்ரீசராக கன்வெர்ட் பண்ண முடியாது. ஸோ அந்த ஆப்ஷன் பார்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரிட்ஜ் ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். இந்த கிளைமேட்டுக்கு அதே போல் 7 டிகிரி செல்சியஸ் 5 டிகிரி செல்சியஸ் போதுமானதாக இருக்கும். இதே சம்மர் சீசன் அப்படின்னா நம்ம 3 டிகிரி செல்சியஸ் வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜு ஃபுல்லாகவே திங்ஸ் வைக்கிறோம், நிறைய ஐட்டம்ஸ் உள்ளே ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம், ஸ்பேஸே இல்லாத அளவுக்குன்னா மட்டும் நம்ம 1 டிகிரி செல்சியஸ்க்கு போகணும். அதர்வைஸ் நமக்கு மோர் தென் இனஃப் 3 டிகிரி செல்சியஸ் இந்த சம்மர் சீசன். நம்மளுக்கு இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு 7 டிகிரி செல்சியஸ் இல்லைன்னா 5 டிகிரி செல்சியஸ் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ஃப்ரிட்ஜ் ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த அம்பர்லா சிம்பிள் பிளிங்க் ஆகுது இல்லையா, அது எதுக்குன்னா இன்கேஸ் நம்ம 1 வீக் ஊருக்கு போகிறோம் அப்படின்னா இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சோம் அப்படின்னா கரண்ட் கன்சப்ஷன் ஆவரேஜாக தான் யூஸ் ஆகிக்கும். அஸ் வெல் அஸ் ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாமே கெட்டு போகாமல் அப்படியே அதே லெவலில் ஸ்டே பண்ணும். ஸோ இதெல்லாம் தான் இந்த ட்வின் கூலிங் ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய சூப்பர் ஆப்ஷன்ஸ். இங்கே பவர் சேவிங்ஸ் கைடு கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரிட்ஜோட வால்யூம் பார்த்தீங்கன்னா 415 லிட்டர், ஸ்டோரேஜ் வேல்யூ
வால்யூம் பார்த்தா 384 லிட்டர்ஸ். ஸோ கரண்ட் கன்சப்ஷன்லாம் எவ்வளோ இழுக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. 10 இயர்ஸ்க்கு வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. அட் த சேம் டைம் இதில் டிஜிட்டல் இன்வெர்ட்டர் டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்கனால இன்கேஸ் பவர் கட் ஆனால் கூட நமக்கு இன்வெர்ட்டரோட கனெக்ட் பண்ணும்போது ரொம்பவே லெஸ்ஸான பவர் தான் வந்துட்டு இதில் இழுக்கும். அதே போல் இது ஸ்டெபிளைசர் ஃப்ரீ ஆப்ரேஷன். இந்த ஃப்ரிட்ஜுக்கு நம்ம ஸ்டெபிளைசர் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் 21 இயர்ஸ்க்கு நம்பகத்தன்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு VDEயில் சர்டிஃபிகேட் பண்ணியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இதில் இருக்கக்கூடிய பெஸ்ட் ஃபீச்சர்ஸ் அண்ட் ரிவ்யூஸ் எல்லாமே. இந்த ஃப்ரிட்ஜ் நாங்கள் தீபாவளி சமயத்தில் வாங்கியிருந்தனால இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் 46,300 ரூபாய். 5,000 ருபீஸ் லெஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 41,300 ரூபாய்க்கு தான் வாங்கினோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தமிழ் இசை விலாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.